இது வேற எங்க போனாலும் கூட வந்து சொல்லுது போ அப்படி. செல்லகுட்டி இங்க வேண்டாமே. ஏன்டா? வேண்டாம்னா விட்டுறான். அதெல்லாம் முடியாது, நீ இங்கதான் ஏறி உட்காரணும். அடியே சொன்னா கேள்றி, இங்க தூக்கி தூக்கி போடுறீ, நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன். டேய் வேணாடா, அங்க இடம் இல்லடா, நீ இங்கே உட்காரு. ஆஹா நான் உட்கார மாட்டேன். முறுக்கு வேணுமா வேணாமா? வேணும். அப்போ உட்காரு. சரி. எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம். என்ன ரோடு அனாதையா கிடக்குது. சார் நவருங்க சார். ஐயோ ஏண்டா பிரேக் ஒன்று இருக்குமே நமக்கு மாட்டேன். ஐயோ அதை மறந்து வீட்டுல வச்சுட்டோன்ற சார், அதை தான் எடுக்க போயிட்டு இருக்கேன். என்னையும் நம்ம பிள்ளைய தூக்கி வச்சு ஓஞ்சிட்டு இருக்கான். டேய் இந்திரா, என்ன என் பிள்ளைய தூக்கி வச்சு ஓஞ்சிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை மச்சி, சும்மா தான்டா கொஞ்சலான்னு. இல்லையே நீ காரணம் இல்லாம கொஞ்சம் மாட்டியா? என்ன காரணம் உண்மையை சொல்றா. அடா ஒன்றும் இல்லடா, நம்புடா. ஆஹா நான் நம்ப மாட்டேன், மரியாதையா உண்மையை சொல்லிடு. ஆஹா இவன் நம்மளே சுத்தி சுத்தி வரான், ஒருவேளை கண்டுபிடிச்சிருவானோ? டேய் சொல்றா. அட ஒன்றும் இல்லடா, நம்புடா. டேய் போடா, உங்க அப்பா என்னை சந்தேக பார்வையோட பார்க்க ஆரம்பிச்சுட்டா, கிளம்புடா முதல்ல. டேய்